Hi friends, welcome to Giri's News. நான் உங்கள் கிரி. Friends, இது வந்து ஒரு சின்ன இன்ட்ரோ வீடியோ பார்த்துருப்பீங்க. பார்த்தோன்னே இன்ட்ரோ வீடியோவா தள்ளி விடு அப்படின்னு சொல்லி போயிடாதீங்க. இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக பாருங்க. ஏன்னா இந்த வீடியோவில் என்ன சொல்ல போறேன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து டாக்ஸோட மெயின்டெனன்ஸ் டிப்ஸ் வந்து போகிறேன். டாக்ஸோட மெயின்டெனன்ஸ் டிப்ஸ், அது ப்ரீட் எப்படி பண்ணலாம், அது ப்ரீட் பண்ணால் மார்க்கெட் எப்படி இருக்கும், இன்னைக்கு மார்க்கெட் நிலவரம் என்ன, அந்த மாதிரி வந்து டாக்ஸுக்கு ப்ளஸ் பேர்ட்ஸுக்கும் போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பேர்ட்ஸ்க்கு வந்து ஆல்ரெடி நான் வந்து ஒரு சேனல் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்கன்னா, மாஸ்டர் பட்ச நான் ஆல்ரெடி ஒரு சேனலில் இருந்து வச்சிருந்தேன். அதில் வந்து பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸோட மெயின்டெனன்ஸ் எல்லாம் போட்டிருந்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த சேனல்லேயே அதை போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா. ஆனால் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ப்ராக்டிக்கலாக என்னடா நடக்கும் அப்படின்றது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஏன்னா ப்ராக்டிக்கலாக என்னடா எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ என்ன சொல்லுவீங்கன்னா, எவனாவது ஒருத்தர் சொல்லியிருப்பான், ஏய் வாங்கி வளரா மச்சான், இது 4 ஜோடி லவ் பேர்ட்ஸ் வாங்கி வை, உனக்கு ஒரு இது வந்து 5 குஞ்சு பொறிக்கும், 4 ஜோடின்றப்ப 20 குஞ்சு ஆச்சு, ஒரு பீஸ் வந்து 150 ரூபாய்க்கு விற்றனாலும் மேக்ஸில் கொஞ்சம் வீக்கு நான் 10 ஜோடிக்கு எவ்வளோ ஆச்சு, 10 ஜோடிக்கு வந்து 3000 ரூபா ஆச்சு, ஒரு 3000 ரூபா நீ சம்பாதிக்கலாம்டா அப்படின்னு சொல்லி உங்களை ஒருத்தன் பிரெயின் வாஷ் பண்ணி வருவான். 45 நாளைக்கு ஒரு தூரம் 3000 ரூபா அப்படியே சாலிடாக வரும். இதுவே நீ 4 ஜோடிக்கு 3000 ரூபானா ஒரு 10 ஜோடி இல்லை 40 ஜோடி வச்சுருந்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு யாராவது ஒரு ஆள் ட்விஸ்ட் பண்ணி விடுவாங்க. கண்டிப்பாக இந்த வார்த்தையை கேட்கவே கேட்காது. யூடியூப்லேயே நிறைய இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. இந்த வார்த்தையெல்லாம் வந்து முற்றிலுமா அழிச்சிருங்க. இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் ஃபுல்லாகவே நான் ஓப்பனாக சொல்ல போகிறேன். இதெல்லாம் வந்து ப்ராக்டிக்கலாக என்னென்ன நடந்திருக்கு. ஏன்னா நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக வச்சுருக்கேன்னு வச்சுக்கோங்க பேர்ட்ஸ் எல்லாம். அதாவது இந்த ப்ரீடிங் இந்த ஃபீல்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷமாக இருக்கேன். 5 வருஷத்தில் என்னென்னலாம் செய்யக்கூடாதோ எல்லாம் செஞ்சு லாஸ் ஆகி போய் எல்லாமே பண்ணியாச்சு. A to Z முடிஞ்சு. இப்போ வந்து ஏதோ ஒரு பொழைக்கிறதுக்கு நம்ம ஏதோ ஒரு செலவுக்காக மாதிரி செட் பண்ணி வச்சுருக்கோம், அவ்வளோதான். மித்தபடி பார்த்தீங்கன்னா இந்த ஃபீல்டை பொறுத்தளவுக்கு ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டி ரொம்ப கஷ்டம். நான் ஏன் இப்படி சொல்றேன்னா, படாதபாடு பட்டிருக்கோம். அந்த பாடெல்லாம் நீங்க படக்கூடாதுன்றதுக்காக தான் இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு இன்ட்ரோ வீடியோ தான். இதுக்கு அடுத்து வர வீடியோ ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா நான் வந்து சொல்ல போறேன், என்னடா இது என்னென்ன பண்ணணும், ஃபர்ஸ்ட் கேர்ல இருந்து ஒவ்வொன்றா தீட்ட போறேன், எல்லாத்தையும் வச்சு செய்ய போறேன். அந்த வீடியோஸ் தான் இனிமேல் வரப்போகுது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் உங்களுக்கு நான் வந்து கொடுக்குற ரெகுலர் அப்டேட் வந்து உங்களுக்கு கிடைக்கும். நான் சொன்ன மாதிரி 6 to 7 ஈவினிங் வந்து 6 to 7 கண்டிப்பாக ஒரு வீடியோ வந்துடும். ஏதோ ஒரு மெயின்டெனன்ஸ் பற்றி கிளின்னு கிளிக்க போகிறோம். ஏன்னா நம்ம வந்து உண்மையை ஃபுல்லாக அப்படியே கக்க போகிறேன் நான். ஏன்னா உண்மையை சொன்னாதான் நீங்கள் வந்து உஷாராக இருக்க முடியும். நிறைய பேர் லாஸ் பண்ணிட்டாங்க. நிறைய பேர் இதை பார்த்தீங்கன்னா கோழி பண்ணையில் மாதம் 10 லட்சம் வருமானம் ஒருத்தன் போட்டிருப்பேன், 2 லட்சம் வருமானம் போட்டிருப்பேன். 2 லட்சம் வருமானம்ல ஒரு புழுக்க கூட கிடைக்காது. உண்மையை சொல்ல போனால் 1 ரூபா கூட இல்லை நம்மளால வந்து கரெக்டாக ஏர்ன் பண்ண முடியாது. ப்ராக்டிக்கலாக நீங்கள் அதை பண்ணி பார்த்தீங்கன்னா வீடியோவில் கண்ணில் பார்க்குறது வந்து உண்மையாக நம்பாதீங்க. கண்ணால் பார்ப்பது போய், காதால் கேட்பது போய், தீய விசாரிப்பதே மெய். ஏன்னா விசாரிச்சு அதை வந்து இதெல்லாம் நான் வந்து பட்டதை ஃபுல்லாக உங்களுக்கு இனிமேல் வீடியோஸில் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. வீடியோ வருது. இந்த வீடியோ கொஞ்சம் சின்ன வீடியோ தான். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எப்பயுமே இந்த வீடியோ வந்து சின்ன பாட்டு விட்டுறாங்க, ஃபுல்லாக பாருங்கள். நான் வந்து ஃபுல் வீடியோஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன். நான் அப்படி ரொடரோட பேசுவேன். கொஞ்சம் எரிச்சலாக இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஐயோ அதிகமாக பேசாதையா, கம்மியாக பேசான்னு சொல்லுங்கள். நீங்கள் என்ன சொன்னாலும் பார்த்தீங்கன்னா அக்செப்ட் பண்ணி நான் வீடியோ போடுறேன் தான். நான் வந்து கிரி. சரி ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து வருது. கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்புறம் தான் நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது வந்து உங்களுக்கு ரெகுலராக தெரியும். இதை நம்ம இப்போ போட்டோன்னே பார்க்குறவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் வியூஸ் வந்து அதாவது அதுக்கு அடுத்து நம்ம வீடியோஸ் போட்டதுக்கப்புறம் பார்க்குறவங்க நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்க. நம்ம இதுக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து போட்டிருப்போம். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு வரேன், பாய். நான் வந்து வீடியோவில் சந்திப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் கிளிக்கிறத ஃபுல்லாக சந்திப்போம். ஃபுல்லாக புட்டு வைக்கிறேன். என்னென்ன உண்மைன்றதை ஃபுல்லாக புட்டு வைக்கிறேன். பாய்.